பசுமை நிறைந்த இயற்கை சூழல் சூழ்ந்த இந்த பூமி நன்றாக இயங்கிக் கொண்டிருந்தது. அறிவியல் வளர வளர எரிபொருள் வாகனங்கள் பெருகியது. அதிகப்படியான கார்பன் புகையை வெளியிட்டது. பிளாஸ்டிக் பொருட்கள், பாலித்தீன் பைகள் பெருகின. அதை எரிப்பதால் நச்சுப்புகை காற்றில் கலந்தது. தொழிற்சாலைகளும் பெருகின. அதிலிருந்து வெளிவரும் புகை காற்றை மாசுபடுத்தும் வகையில் ரசாயனம் மற்றும் நச்சு கலந்த கார்பன் புகையை வெளியிட்டது. காற்று மெல்ல மெல்ல மாசுபடத் தொடங்கியது. வருங்காலத்தை பற்றி கவலை கொள்ளாமல், வரப்போகும் நிலைமையை அறியாமல் சந்தோஷமாக நிகழ்காலத்தை வாழ்ந்து கொண்டிருந்தனர் மக்கள். தொழிற்சாலைகளில் பணிபுரியும் தொழிலாளர்கள் தகுந்த முகக்கவசம் கூட அணியாமல் வேலை செய்தனர். அவர்களது குழந்தைகளுக்கு தெரியாது அதன் தாக்கத்தை பற்றி. கவலை ஏதுமின்றி விளையாடிக் கொண்டிருந்தனர். தன் தந்தையின் நிலைமை காலதாமதம் ஆக ஆக மர்ம நோய் பாதித்தது. அவள் தந்தை சிகிச்சையில் இருந்தார். மகிழ்ச்சி காணாமல் போனது. மெல்ல மெல்ல காற்று மாசுபாடு தீவிரமடைந்தது. இதன் விளைவாக புற்றுநோய், சர்ம நோய்கள், சுத்தமான காற்றின்றி மூச்சு திணறல், கொமட்டல், மர்ம வியாதிகள் போன்றவை பரவியது. விவசாயம் செழிக்காமல் பயிர்கள் வாடி வதங்கியது. வாழ்வாதாரமே பாதிக்கப்பட்டது. இவை அனைத்திலிருந்தும் மீண்டு வர பலவித பாதுகாப்பு விழிப்புணர்வுகள் மக்களிடையே பகிரப்பட்டது. காற்று மாசுபாட்டை கட்டுப்படுத்த முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டது. தொழிற்சாலை ஊழியர்கள் முகக்கவசம் அணிந்து வேலை செய்யத் தொடங்கினர். அனைத்து மக்களும் முகக்கவசம் அணியத் தொடங்கினர். நோய்கள் குறைந்தது. மரம் வளர்க்க தொடங்கினர். காற்று மாசுபாடு குறைந்தது. தொழிற்சாலைகள் வெளியிடும் புகையை கட்டுப்படுத்த பசுமை தொழில்நுட்பம் கொண்டுவரப்பட்டது. வாகன புகையை குறைக்க மின் வாகனங்கள் பயன்படுத்த தொடங்கினர். தூய்மையான எரிபொருள் பயன்பாட்டிற்கு வந்தது. மறுசுழற்சி பயன்பாடு அதிகரித்தது. பிளாஸ்டிக் தடை செய்யப்பட்டு மாசில்லாத இயற்கை பொருட்களில் தயாரிக்கும் பொருட்களையே பயன்படுத்தினர். மரம், செடி, கொடி என நடத் தொடங்கினர். எங்கும் பசுமை சூழ்ந்து காணப்பட்டது. மரங்கள் அனைத்தும் கார்பன் டை ஆக்சைடு மற்றும் மாசுபடுத்தும் புகையை உள்ளிழுத்து சுவாசித்து கொண்டு ஆக்சிஜனை வெளியிட்டது. காற்று மாசுபாடு குறைந்து தூய்மையானது. படிப்படியாக காற்று மாசுபாடு குறையத் தொடங்கியது. விவசாயம் செழித்தது. சத்தான பழங்கள், காய்கறிகள் விளைந்தன. பசிப்பினி நீங்கியது. மக்கள் முகக்கவசமின்றி இயற்கை காற்றை சுவாசித்தனர். இனிவரும் தலைமுறைகளுக்கும் இயற்கை சார்ந்த அறிவியலை கற்றுக் கொடுத்து மாசுபாடில்லா பூமியாய் நிலைத்திடச் செய்வோம். காற்றை மாசுபடுத்தாத கண்டுபிடிப்புகளையே மேற்கொள்வோம். காற்று மாசுபாட்டை தடுக்கும் விழிப்புணர்வை அடுத்த தலைமுறைகளுக்கு எடுத்துச் செல்வோம். மாசில்லா உலகத்தை உருவாக்குவோம். இயற்கை வழியில் சென்றால் எதையும் மாற்றி அமைக்கலாம். இயற்கையை அழிக்கும் மாசுபாட்டை இயற்கையை கொண்டே அழிப்போம்.